ஹாய் காய்ஸ், வெல்கம் டு மை சேனல் லிட்டரரி லாபி. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கேஜ்டு பேர்ட் அப்படிங்கிற போயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த போயம் எழுதினவங்க மாயா ஆஞ்சலோ. ஸோ போயம்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அபவுட் தி ஆத்தர் பார்த்துடலாம். மாயா ஆஞ்சலோ அப்படிங்கிறவங்க April 4, 1928 பிறந்து May 28, 2014 இறந்துருக்காங்க. இவங்க ஒரு அமெரிக்கன் மெமோரிஸ்ட், போயட், சிவில் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து 7 ஆட்டோபயோகிராஃபிஸ் வந்து எழுதியிருக்காங்க, பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. 3 books of essays and several books of poetry. ஸோ அடுத்தது வந்து இந்த போயம் பற்றி பார்த்துடலாம். அபவுட் தி போயம். ஸோ இந்த போயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ வேர்ஸான போயம். இதில் எந்த ஒரு ரைம் ஸ்கீமும் இல்லை, எந்த ஒரு மெட்ரிக்கல் பேட்டர்னும் இல்லை. இந்த போயமில் வந்து மொத்தம் 6 ஸ்டான்சாஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த போயமில் என்னென்ன லிட்ரரி டிவைசஸ் இருக்குது அப்படின்னா அலிட்ரேஷன், என்ஜாப்மெண்ட், ரெப்பிட்டேஷன், சிம்பலிசம், அயர்னி. நெக்ஸ்ட் இந்த போயமோட தீம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம், ரேஷியல் அப்ரெஷன், அமெரிக்கன் சிவில் ரைட்ஸ் மூமெண்ட். ஸோ ரேஷியல் அப்ரெஷன்னாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இது வந்து எதை பொறுத்து ரேஷியல் அப்ரெஷன் அப்படிங்கிறதுனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இட் இஸ் பிட்வீன் பிளாக்ஸ் அண்ட் ஒயிட்ஸ். ஸோ வந்துட்டு அமெரிக்கன்ஸ், ஆஃப்ரிக்கன்ஸ், ஓகேங்களா, அதை வந்து அடிமைத்தனம் படுத்துறது. ஸோ இந்த மாதிரி ஒரு தீமை வச்சு தான் இந்த போயம் வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாயா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க சைல்ட்ஹுட் டேஸில் அவங்க பட்ட சஃபரிங்ஸ் எல்லாமே இந்த பேர்ட் கூட, கேஜ்டு பேர்ட் கூட கம்பேர் பண்ணி எழுதியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு இந்த கேஜ்டு பேர்ட் அப்படிங்கிறது எதை சிம்பலைஸ் பண்ணுது அப்படின்னா ஆஃப்ரிக்கன்ஸை வந்து சிம்பலைஸ் பண்ணுது. ஃப்ரீ பேர்ட் வந்து எதை சிம்பலைஸ் பண்ணுது அப்படின்னா அமெரிக்கன்ஸ், ஒயிட்ஸை வந்து சிம்பலைஸ் பண்ணுது. ஸோ இப்போ இந்த போயம்குள்ளே வந்துட்டு நம்ம போகலாம். ஸோ இந்த போயமில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸாலே அவங்க வந்து எதை பற்றி சொல்லிடுறாங்க அப்படின்னா ஃப்ரீ பேர்டை பற்றி சொல்லிடுறாங்க. சரிங்களா? ஃப்ரீ பேர்ட் வந்து எப்படின்னா அது ரொம்ப வந்து சுதந்திரமாக இந்த வானத்தில் வந்து பறக்குது. அது மட்டும் இல்லாமல் அது வந்துட்டு பறக்கும்போது அது நல்லா அந்த விண்டு கூட மர்ஜ் ஆகி அப்படியே காற்றுல அப்படியே பேர்ட் வந்து பறக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்து அது வந்து ரொம்ப ஃப்ரீடமாக வந்து வானத்தில் வந்து பறக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கை வந்து ஆரஞ்ச் கலரில் இருக்குது. இப்போ நம்ம சன் செட் ஆக போகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை பார்த்திங்கன்னா அந்த ஆரஞ்ச் கலரில் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அந்த ஆரஞ்ச் கலர் ஸ்கையில் வந்துட்டு அது ரொம்ப ஃப்ரீயாக பறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரேஸ் இருக்கு இல்லையா, ஆரஞ்சு ரேஸ், அதில் வந்துட்டு அதோட விங்ஸை வந்து டிப் பண்ணிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால் சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஸ்டான்ஸால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கேஜ்டு பேர்டை பற்றி சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா ஃப்ரீ பேர்ட், செகண்ட் ஸ்டான்ஸா வந்து கேஜ்டு பேர்ட். செகண்ட் ஸ்டான்ஸால் அது ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட் ஸ்டான்ஸால் அது ஃப்ரீயாக பறந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே. ஸோ செகண்ட் ஸ்டான்ஸால் கேஜ்டு பேர்டு எப்படி இருக்குது அப்படின்னா அது வந்துட்டு அந்த நேரோ கேஜில் தான் இருக்குது. ஸோ அது அந்த கூண்டில் தான் இருக்குது. அந்த கூண்டை தாண்டி அதுக்கு எதுவும் தெரிய போகிறது கிடையாது. ஏன்னா அது வந்துட்டு கூண்டிலே இருக்கிறதுனால அதுக்கு வெளி உலகம் எதுவுமே தெரியாது. ஃப்ரீ பேர்ட் வந்து ஃப்ரீயாக எல்லா இடத்துலையும் பறக்குது. பட் கேஜ்டு பேர்ட் வந்து அப்படி கிடையாது இல்லையா? ஸோ அதை வந்து செகண்ட் ஸ்டான்ஸில் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டோன், அதோட வாய்ஸ், கேஜ்டு பேர்டோட வாய்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப வந்துட்டு ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்குது, ரொம்ப டார்க்காக இருக்குது. அது ரொம்ப ஒரு பயத்தில் வந்து அதோட டோன்லாம் வந்துட்டு ரொம்ப பயத்தில் பேசுகிற மாதிரி, பயத்தில் பாடுற மாதிரி அப்படி இருக்கும் அதோட டோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னா அதுக்கு அந்த ரிப்ஸ், அந்த என்ன சொல்கிறது, அந்த கேஜில் உள்ள கம்பி, அதை விட்டு அதுக்கு வேறு எதுவுமே தெரியல. இப்போ அந்த கேஜிலேருந்து அதால் எவ்வளோ வியூ பார்க்க முடியுமோ அதுதான் அதுக்கு தெரியும். ஸோ அதை தாண்டி இருக்கிற எந்த விஷயமுமே அந்த கேஜ்டு பேர்டுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட விங்ஸ் வந்து கிளிப் பண்ணியிருக்காங்க, கட்டி போட்டிருக்காங்க, காலையும் டை பண்ணியிருக்காங்க, லெக்ஸ் எல்லாத்தையும் டை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து செகண்ட் ஸ்டான்ஸில் வந்து இப்படி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து அந்த ஃப்ரீடம்காக அதால் என்ன பண்ண முடியும்னா பாட மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்துட்டு ரொம்ப கத்தி பாடினா மட்டும்தான் இதால் வந்துட்டு தனக்கு ஃப்ரீடத்துக்காக இது வந்து கத்தி பாடணும். ஸோ வந்துட்டு இதால் அது மட்டும்தான் பண்ண முடியும் அந்த கேஜில், இதால் வேறு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஸ்டான்ஸில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த ஃப்ரீ பேர்டு இருக்கு இல்லையா, ஸோ ஃப்ரீ பேர்டுக்கும் கேஜ்டு பேர்டுக்கும் வந்துட்டு ஒரு ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க.
ஸோ வந்துட்டு இந்த ஃப்ரீ பேர்ட் வந்து பார்த்தீங்கன்னாங்க பார்த்தோன்னா ஒரு ப்ரீஸான ஏர், ஒரு ஃப்ரெஷ் ஏர், அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு சில்லுன்னு அது மேலே காற்று படுறது. ஸோ இந்த ஈவினிங் டைம்லலாம் ரொம்ப ப்ரீஸாக இருக்கும் இல்லையா, ஸோ ரொம்ப கோல்டு சில்லாக இருக்கும் இல்லையா, ஸோ அது எல்லாமே வந்துட்டு அந்த ஃப்ரீ பேர்டால் ஃபீல் பண்ண முடியும். பட் அதே கேஜ்டு பேர்டால் பண்ண முடியுமா அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது இல்லையா, ஏன்னா கேஜ்டு பேர்டால் அந்த வந்து ஃபீல் பண்ண முடியாது. அதுக்கு வந்து அந்த ப்ரீஸியான ஏர் எப்படி இருக்குன்னு கூட அதால் ஃபீல் பண்ண முடியாது. ஸோ இதுதான் வந்து அவங்க கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ரீ பேர்ட் வந்துட்டு ட்ரீஸ்குள்ளெல்லாம் போயிட்டு வரும், பாட்டு பாடும், பாட்டு பாடிட்டே ட்ரீஸ்குள்ளெல்லாம் போயிட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இது வந்து கேஜ்குள்ளே இருந்து அதோட ஃப்ரீடம்காக மட்டும்தான் பாட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் தேர்ட் ஸ்டான்ஸா. ஃபோர்த்து ஸ்டான்ஸா வந்து எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த லானில் இருக்கக்கூடிய ஃபேட்டியான வார்ம்ஸ்லாம் இருக்குது பார்த்தியா, அதெல்லாம் வந்து வெயிட் பண்ணதான் யாருக்காக, அந்த கேஜில் இருக்க பேர்ட்காக. அது வந்து நம்மளை சாப்பிடும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எந்த வார்ம்ஸும் அப்படி வெயிட் பண்ணாது. ஸோ அவங்க அப்படி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து வார்ம்ஸ்லாம் வந்து வெயிட் பண்ணுது. பட் இது வந்து எதுக்கு அஃபோர்டாக இருக்கும் அப்படின்னா, ஃப்ரீ பேர்டால் மட்டும்தான் அதை வந்து ஃபேட்டி வார்ம்ஸ், லானில் இருக்கக்கூடிய ஃபேட்டி வார்ம்ஸ் எல்லாம் சாப்பிட முடியும். பட் ஆனால் இது வந்துட்டு ஒரு கேஜ்டு பேர்டு வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ வந்துட்டு இது வந்து எப்படி கம்பேர் பண்ணுறாங்கன்னா, ஃப்ரீடம் மூலியமாக கம்பேர் பண்ணுறாங்க. இப்போ அந்த ஃப்ரீ பேர்டு வந்து ஃப்ரீடமாக இருக்கனால தான் அது போய் சாப்பிட முடியுது. பட் கேஜ்டு பேர்டுக்கு அப்படி கிடையாது. ஸோ வார்ம்ஸே நினச்சாலும் அந்த கேஜ்டு பேர்டால் போய் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து ஸ்டான்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இந்த பேர்டு இருக்கு இல்லையா, ஸோ கேஜ்டு பேர்டு வந்து என்ன பண்ணுதுன்னா ரொம்ப கத்தி ஸ்க்ரீம் பண்ணுது. ஸோ வந்துட்டு இந்த மாதிரி அதுக்கு வந்துட்டு ஃப்ரீடம் வேணும் அப்படின்னு சொல்லி அது வந்து ஷவுட் பண்ணுது. அதால் பாட மட்டும்தான் முடியும். ஸோ அதோட வலி வேதனையை வந்துட்டு அதால் பாடி அழுது மட்டும்தான் அதால் தெரிவிக்க முடியும். ஸோ அதனால் அது வந்து ஷவுட் பண்ணுது, ரொம்ப ஸ்க்ரீம் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் அதோட ட்ரீம்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிரேவில் இருக்கிற மாதிரி இருக்கான். அதுக்கு ஒரு ட்ரீம்ஸ் கூட அதுக்கு வந்துட்டு ஒரு ப்ளசண்ட்டான ட்ரீம்ஸாக இல்லை, ஒரு நைட்மேர் மாதிரி இருக்குது, நான் ஒரு கிரேவில் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த கேஜ்டு பேர்டு வந்து சொல்லுது. சிக்ஸ்த்து ஸ்டான்ஸால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கேஜ்டு பேர்டு வந்து எந்த ஒரு ஃப்ரீடமையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அது வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா, அந்த கேஜ்டு பேர்டு வந்து ரொம்ப அது பாடுது இல்லையா, ஸோ அது ஃப்ரீடம்காக பாடுது இல்லையா, ஸோ அதோட பாட்டே வந்து ரொம்ப பயமாக இருக்கான். அதோட வாய்ஸ் வந்து ரொம்ப ஃபியர்ஃபுல்லாக, த்ரில்லாக, ஒரு மாதிரி ரொம்ப வந்துட்டு ஃப்ரஸ்ட்ரேஷனாக, பதட்டப்பட்டு அப்படி தான் வந்துட்டு அந்த கேஜ்டு பேர்டு வந்து பாடுது. ஸோ வந்துட்டு அதோட ஷேடோ பார்த்தே அது வந்து பயப்படுது. ஸோ அது ரொம்ப வந்து பயத்தில் இருக்குது அந்த கேஜ்டு பேர்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை வந்துட்டு மாயா வந்து எப்படி கம்பேர் பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க சைல்ட்ஹுட் டேஸில் அவங்க இப்படி தான் வந்து அமெரிக்கன்ஸ்லாம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நேட்டிவ் ஆஃப்ரிக்கன்ஸை வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு வந்து அடிமைத்தனம் படுத்தி வச்சுருப்பாங்க. சரிங்களா. ஸோ அப்போ வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் அவங்க கத்தி பாடுறது. ஸோ அந்த பாட்டு கூட ரொம்ப பயமாக பதட்டத்தில் தான் பாடினாங்க. ஸோ அவங்க சைல்ட்ஹுட் டேஸில் இதை வந்து அவங்க அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாயாவோட பீரியடில் வந்து அவங்க சைல்ட்ஹுட் பீரியடில் வந்துட்டு இந்த ரேசிசம் வந்துட்டு ரொம்ப நிறையாவே இருந்துச்சு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஃப்ரீ பேர்டு எல்லாருமே அமெரிக்கன்ஸ், அவங்க ரொம்ப ஃப்ரீயாக இருக்காங்க, அவங்க நாட்டில் அவங்க சுதந்திரமாக இருக்காங்க. பட் ஆனால் இந்த கேஜ்டு பேர்ட்ஸ் ஆஃப்ரிக்கன், நாங்கள் எங்கள் நாட்டில் இருந்த ரெஸ்பெக்ட் கூட எங்களுக்கு இந்த நாட்டில் கிடையாது. ஸோ அவங்க நாட்டில் ஆஃப்ரிக்காவில் ரொம்ப ரெஸ்பெக்டபுளாக, ரொம்ப ஹானராக அவங்க வந்துட்டு இருந்திருப்பாங்க. பட் ஆனால் இங்கே அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப அடிமைத்தனம் படுத்தி அவங்கள ரொம்ப ஸ்லேவரியாக ட்ரீட் பண்ணி அவங்களோட ரெஸ்பெக்டை வந்து அவங்களுக்கு கரெக்டாக கொடுக்காம அந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப கீழ்த்தனமாக வந்து ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் இந்த போயம். இது வந்துட்டு அந்த நம்ம ரேஷியல் அப்ரெஷனை வந்துட்டு சொல்லியிருக்க மாதிரி தான் இந்த போயம் வந்து இருக்கும். இந்த போயமில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் அப்படின்னா ப்ளீஸ் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஐ வில் ஹெல்ப் யூ. அண்ட் தென் வேறு எதுக்காவது சம்மரி, வேறு போயம், நாவல்ஸ், ஷார்ட் ஸ்டோரிஸ் எதுக்காவது சம்மரி வேணும்னா ப்ளீஸ்
mention in the comment. I will do my best. Thank you for watching and please subscribe and share. Thank you.